ஜாய்ஃபுல் யோகா சேனல் பார்வையாளர்கள் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த சேனலில் நிறைய நம்ம பயிற்சி சொல்லிக் கொடுத்துட்டு வரோம். எல்லாம் நல்லா பயிற்சி செஞ்சு பலன் பெற்று வராங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ நம்ம போடுற புது புது வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வரிசையில் அடுத்தது நம்ம அற்புதமான ஒரு பயிற்சி இந்த சொல்ல வரும். இது என்னென்னா எல்லாருக்குமே உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா அந்த நைட் இந்த கொரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம், ஸ்னோரிங். இந்த கொரட்டை மூலிமா பல பேருக்கு அவங்கள தவிர மற்றவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அவங்க நல்லா தூங்கிடுவாங்க, அவங்க சுற்றி உள்ளவங்களுக்கு அந்த சவுண்டு வந்து தூக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். பல பேருக்கு இது நிறைய மாடுலேஷனில் வரும், ரொம்ப பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே இருக்கும் அந்த ஸ்னோரிங். அந்த கொரட்டையை சரி பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு முத்திரை பார்ப்போம், ஆனமுத்திரான்னு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லித்தரேன். ரெகுலராக செஞ்சுட்டு வர கண்டிப்பாக அதை நம்ம குறைச்சிடலாம் அந்த கொரட்டையை, ரைட்டுங்களா? இப்போது அதுக்கு நம்ம இந்த விரல்களை பயன்படுத்துவோம், அந்த பஞ்சபூதங்கள் விரல்களை. இதில் இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரல், இந்த ஆள்காட்டி விரல், நடுவிரல் இருக்கு இல்லையா, அது கட்டை விரல் நுனியில் டச் பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் கட்டை விரல் நுனியில் டச் பண்ணிக்கிங்க எட்ஜில். அது மாதிரி ரெண்டு கையிலையும் அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாக்கி ரெண்டு விரலும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதாவது மோதிர விரலும் சுண்டு விரலும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பார்த்துட்டு இந்த அப்படியே அந்த பொசிஷனை கொண்டு போய் தொடையில் வச்சுக்கிங்க. தொடையில் வச்சுட்டு சிறப்பாக உட்காந்துக்குங்க. கீழே விரிப்பு இருக்கணும், அதில் உட்காந்துக்குங்க. இல்லாட்டி சேரில் இருந்தாலும் கால் வந்து வெறும் கால் வந்து தரையில் படாமல் அதில் ஒரு துணி போட்டுட்டு அது மேலே வச்சுக்கிங்க. முதுகு தண்டோடம் நேரம் வச்சுக்கிங்க. கண்கள் மூடியபடி ஒரு 10 நிமிஷம் ஒரு ஆழ்ந்த சுவாசம் மெதுவாக இழுத்து மெதுவாக மூச்சு வெளியில் விடுங்க, சரியா? நல்ல மெதுவாக சன்னரக மூச்சு, ரொம்ப ஸ்லோவாக, எந்த அளவுக்கு நிதானமாக பண்ணுறீங்களோ பலன்கள். ஒரு 10 நிமிஷம் இந்த கை வச்சுட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் நீட்டி படுத்துக்கிட்டிங்கன்னா நைட்டை தூங்குறதுக்கு முன்னாடி பிஃபோர் பெட் ஒரு 10 நிமிஷம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் நீட்டி படுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா தூக்கமும் வரும். இந்த கொரட்டை இல்லாத ஒரு தூக்கத்தை நீங்கள் ரெகுலராக பண்ண இது குறையிறத உங்களால் பார்க்க முடியும், சரிங்களா? விடாமல் பண்ணுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள்லாம் பண்ணாதீங்க. ரெகுலராக தொடர்ந்து ஒரு மாதம் பண்ணிங்கன்னா நல்ல ரெமெடி உங்களுக்கு தெரியும். இது பாக்கி இப்போ பகல்லையே நீங்கள் பண்ணலாம், நேரம் கிடைக்கும் போது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் இதை பண்ணிட்டு படுங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்தில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த கொரட்டையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடலாம். அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். உங்களை சார்ந்து உங்களை தூங்குறவங்க எல்லாருமே நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஒரு மாதம் இதை நல்லா பழகுங்க, மாற்றம் தெரியும். அதுக்கப்புறம் கடைசி வரையும் நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து திரும்ப வராமல் அதை பாதுகாக்கும், சரிங்களா? ஸோ இந்த அற்புதமான இந்த பயிற்சியை பண்ணுவோம். கொரட்டை சப்தத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.